மாதாஜி லைவ் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ உங்களை யாருக்கோ புஷ்பா என்ன என்ன ஹோஸ்ட்? புஷ்பா ஆ மாதாஜி கோ ஹோஸ்ட், நான் ஆ ஹோஸ்ட். ஓகே. தேங்க்யூ சோ மச் Thank you. மாதாஜி. Thank you, Mataji. Thank you. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Hare Krishna, ஹரே Mataji. கிருஷ்ணா மாதாஜி. கல்கண்டில் பார்த்தீங்களா மாதாஜி? கல்கண்டில் ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கல்கண்டில் பார்த்தீங்களா? Hare எஸ் பிரபு, Krishna. ஃபர்ஸ்ட் அவர்தான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் உங்களோட பேச மாட்டேன் போங்க. நீங்க வர்றேன்னு சொல்லிட்டு வரவே ஆமா இல்லை. மாதாஜி, சாரி. போங்க மாதாஜி. சுத்தமா முடியல. முடியல பிஸி. அன்னத்திலேயே வந்து உட்காந்தா கரெக்டா லஞ்ச் டைமா இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க சொல்லாம இல்லாம போனா ரொம்ப ட்ரபிளா இருக்கும், அட்லீஸ்ட் சொல்லிட்டு போகணும், நீ கரெக்டா குச்சியானா நல்லா இருக்காது நீ அப்படின்னு எனக்கு லைவ் முடிச்சிட்டோம். லைவ் முடிச்சிட்டு நான் பேசுறேன். சைத்தன்யா தயார் sure. பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும் மாதாஜி? இண்டக்ஷன் இருக்கு, கேஸ், எந்த ஸ்டவ் இருக்கு, எல்லாம் செய்யணும். போ, நான் ரொம்ப வெயிட் இல்ல பண்ணேன் இல்ல மாதாஜி. நான் லைவ். ஹரே கிருஷ்ணா. சோ பிரேமா மாதாஜி, ரியலி சாரி மாதாஜி. அதான் உங்களோட ரெண்டு நான் விஷயமா இனிமேல் இருந்துச்சு. பேசவே மாட்டேன் உங்களோட. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா உங்க வீட்லயே வந்து தங்கிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சோ இப்போ இது ஸ்டார்ட் பண்றேன். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददति स्वपदातिकाम्. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवादी गौर भक्त वृंदा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய Jai ஜெய ஸ்ரீ Shri சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. Nityananda. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. ஜெய Jai जय அத்வைத जय சந்திர चंद्र ஜெய चंद्र கௌர जय பக்த गौर भक्त விருந்தா. वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. ஜெய जय ஜெய ஸ்ரீ जय श्री சைத்தன்ய ஜெய चैतन्य जय நித்யானந்தா. नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. ஜெய Jai जय அத்வைத जय श्री சந்திர ஜெய चंद्र கௌர वृंदा பக்த விருந்தா. वृंदा. ஓம் தத் சத். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஆனரூருக்ஷாவே சைலம் ஆனாரூருக்ஷவே சைலம் ஸ்வஸ்மை பக்தாபிமானினே அவரூயாகிரே கிருஷ்ணோ கௌராயா ஸ்வம் அதர்ஷயத். நியூ டிவோட்டிஸ் யாராவது இருந்தா ஸ்டார்ட் பண்ணுங்க. நியூ டிவோட்டினா ரீசெண்டா வந்து சேர்ந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது நியூ டிவோட்டிஸ்? புவனேஸ்வரி மாதாஜி, இல்ல ரேரா வர ருக்மிணி மாதாஜி, ஆறுமுகன் பிரபு, பவானி மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा ஹரே माता जी. கிருஷ்ணா. லலிதா ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. கண்ணன். ஆனா என்கிட்ட இங்கிலீஷ்ல தான் படிக்க முடியும், எனக்கு தமிழ் இது இல்ல. பரவாயில்ல, இங்கிலீஷ்ல படிப்போம். English la irukku Mataji. Screen படிங்க la irukku. हरे कृष्णा माता जी. படிங்க, இங்கிலீஷ்ல படிங்க. படிக்கிறேன் படிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் மேல अनारुक्षवे பண்ணுங்க. शैलं स्वस्मै भक्तभीमाने नयन अवरुष्यो गिरे कृष्णो गौराय स्वम अदर्शयत्. हरे कृष्ण माता जी.
வெரி நைஸ். translation. ட்ரான்ஸ்லேஷனும் படிச்சீங்க. Coming down from Govardhana hill, Lord Gopala granted an interview to Lord Sri Chaitanya Mahaprabhu, who was unwilling to climb the hill, thinking himself a devotee of Lord Krishna. Hare Krishna Mataji. ஸோ இப்போ ஏன் அவர் வந்து நம்ம கதை நேற்று பார்த்தோம், அவர் வந்து கோவர்தனா வந்து கிளைம் பண்ண மாட்டாரு அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். ஆனா ஏன் அவர் பண்ணல அப்படின்றது வந்து இப்பதான் பார்க்க போறோம். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கோவர்தனையே வந்து கிருஷ்ணரா நினைச்சிட்டு இருக்கிறதால அவர் கண்டிப்பா கோவர்தன மலைய ஏற முடியாது அப்படின்றது இங்க சொல்லிட்டாங்க. சோ அதுதான் இங்க கிளியரா சொன்னாங்க. நேற்றே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கதை என்ன போயிட்டு இருக்கு, யாராவது சமரி சொல்லுங்க. எதுக்கு இந்த டாபிக் போயிட்டு இருக்கு, என்ன கதை பேசிட்டு இருக்கோம்? அதான் நினைச்சதுனால அங்க அதுல ஏற மாட்டேங்கிறாரு. அதாவது அவர் பிருந்தாவன காடுகள் எல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து சாமி தரிசனம் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. பிருந்தாவன் வெரி நைஸ். வந்து எல்லாம் காடெல்லாம் முடிச்சு பிருந்தாவன் ஃபைனலா என்டர் பண்றாரு. அங்க அவரே கிருஷ்ணரா நினைச்சதால ஏறல அப்படின்றத பாக்கணும். சரிங்களா? அன்னகூட நாம கிராமே கோபாலேர ஸ்திதி ராஜா புட்டா லோகேரா சே கிராமே வாசதி. ஹரே கிருஷ்ணா. Annakutta name grame Gopalera Siti Raja Putta Lokera se grame vasati. Hare Krishna. Translation is கோபாலர் கோவர்தனம் படிக்கிறாங்களா? யாராவது new கோபாலர் devotees படிக்கிறீங்களா? Priyara Vasam Mataji. கோபாலர் கோவர்தன மலையின் மீதிருந்த அன்னக்கூடம் என்ற கிராமத்தில் தங்கியிருந்தார். அந்த கிராமத்தில் வசித்தவர்கள் அனைவரும் பெரும்பாலும் ராஜஸ்தானிலிருந்து வந்தவர்கள். பொருளுரை: அன்னக்கூட கிராமத்திலிருந்து பக்தி ரத்னாகர என்னும் நூலில் 5வது அலையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கோபா கோபி புஞ்சாயேன கௌதுக அபார ஏயி ஏகைது ஆனியோர நாம சே ஈகார அன்னகூட ஸ்தான ஏயி தேக ஸ்ரீனிவாச ஏஸ்தான தர்ஷனேகய பூர்ண அபிலாஷ. இங்கே எல்லா கோபர்களும் கோபியர்களும் ஸ்ரீ கிருஷ்ணருடன் அற்புத லீலைகளை அனுபவித்தனர். எனவே இந்த இடம் ஆனியோர் என்ற பெயரில் அறியப்படுகிறது. அன்னக்கூட நிகழ்ச்சியானது இங்கே கொண்டாடப்பட்டது. ஸ்ரீனிவாசரே இந்த இடத்தை காண்பவரின் எல்லா விருப்பங்களும் பூர்த்தி செய்யப்படும். மேலும் கூறப்படுவது: குண்டோ நிகிட தேக நிவிஷ்ட கானன ஏதாயி கோபால ஸ்லீலா சங்கோபன. குண்டத்திற்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டினை பாருங்கள். அங்குதான் கோபாலர் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் ரகுநாததாசரின் கோஸ்வாமியின் சதாவாவலி என்ற நூலிலிருந்து விரஜ விலாச சத்வ 75 கூறப்பட்டுள்ளது. விரஜேந்திர வர்யார்பித போகம் உச்சைர் துருவா பிருகத் காயம் ஹாரிர் உதக வரேன ராதாம் தயன் விபுங்தகே யாத்ரேன கூடம் தத்தகம் பிரபத்யே. நந்த மகாராஜர் கோவர்தன மலைக்கு பெருமளவிலான உணவினை அர்ப்பணித்த போது கிருஷ்ணர் மாபெரும் வடிவத்தை எடுத்து தம்மிடமிருந்த வரங்களை பெற்றுக்கொள்ளும்படி ஒவ்வொருவரையும் விருப்பத்துடன் அழைத்தார். அப்போது ஸ்ரீமதி ராதாராணியும் கூட ஏமாற்றிவிட்டு அவர் அர்ப்பணிக்கப்பட்ட எல்லா உணவுகளையும் உண்டார். பகவான் கிருஷ்ணர் இந்த லீலைகளை அனுபவித்த இடம் அன்னக்கூடத்தில்தான் தஞ்சமடைவதாகட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். அன்னக்கூட்டம்ன்றது வந்து என்னன்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன், ரைட்? நம்ம சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி வைக்கிற இந்த ஒரு ஃபங்க்ஷன். இது வந்து என்னன்னா கோபால். இந்த கதை யாருக்காவது தெரியுமா? கோபால் கதை. அந்த பாயாசம் கொடுக்கற கதையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த பாயாசம் கொண்டு வந்து கொடுக்கறது தானே மாதாஜி? அந்த கதை தானே மாதாஜி கேக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொன்னா அழகா சொல்லுவீங்க, சொல்லுங்க மாதாஜி. சோ இல்ல யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. மாதவேந்திர பூரி கதை. ஆமாங்க. தெரியாம இந்த என் பக்தன் வருவான் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு திருப்பி கொடுப்பாங்கல்ல மாதாஜி. கேட்கவே மாட்டேன் ஜெயந்தி மாதாஜி உங்க வாய்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கேக்குதா மாதாஜி? இப்ப கேக்குதா கேக்குது. மாதாஜி? நீங்க ஹரே சொல்லுங்க மாதாஜி. கிருஷ்ணா அழகா சொல்லுவீங்க மாதாஜி. மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நீங்க அழகா சொல்லுவீங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. நீங்க சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க சரி மாதாஜி. ஓகே. இப்ப அழகா வந்து என்ன சொல்லுவீங்க. ஆச்சுன்னா மாதவேந்திர பூரி வந்து ஒரு ஊர்ல இருக்காரு. இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா மாதவேந்திர பூரி எவ்வளவு எக்ஸால்டட்னா, இப்ப மதுக்கரி சொல்லுவாங்க, அதாவது பிச்சம் எடுத்து சாப்பிடுறது. ஆனா இவர் வந்து பரமஹம்சா ஸ்டேஜ். அவரா போய் எல்லாம் கேட்க மாட்டாரு. அவருக்கா வந்தாதான் வரும். இது நம்ம வீட்டுல இல்ல, அப்படியே ஹால்ல கொண்டு வந்து வைஃப் வைக்கிறதுக்கு. ஓகே. இப்போ அந்த காலத்துல வந்து பிச்சம் எந்த காலத்துலயுமே கேட்டதான் கொடுப்பாங்க. சோ ஆனா அந்த மாதிரி ஒரு நாள் அவருக்கு வந்து ஒரு புது வில்லேஜ் போனோடனே அவர் எதுவும் கேட்கல. ஆப்வியஸ்லி யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஒன்னும் இல்ல, அவர் ஒரு செடி கீழே மரத்து கீழே உட்காந்து அப்படி இருக்கச்சே ஒரு கியூட்டா ப்ளூ கலர் ஒரு பையன் வந்தான். அந்த பையன் யாரு? கிருஷ்ணர் மாதாஜி. கிருஷ்ணரா? கிருஷ்ணர். ஆமா கிருஷ்ணர் தான். அவர் சொல்றாரு, பாபா பாபா இந்த மாதிரி நீங்க வந்து பால் குடிங்க, நீங்க ஒண்ணுமே சாப்பிடலையே அப்படின்னு. அவர் கேட்பாரு, உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னா? எனக்கு அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி நீங்க சாப்பிடல, எங்க ஊருக்கு வரவங்க எல்லாம் பட்டியல இருக்க கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாரு. பாபா பாபா நீங்க பால் குடிச்சிட்டு அந்த ஒரு குடத்துல தானே கொடுப்பாரு, அந்த குடத்தை பத்திரமா வைங்க, அம்மா சொன்னாங்க குடம் வேணும் திரும்ப அப்படின்னு. சோ மாதவேந்திர நம்ம மாதிரி இருந்தா என்ன, நம்ம பாலையும் குடிப்போம், குடத்தையும் சுட்டுருவோம், இல்ல தூக்கி போட்டுருவோம். ஆனா மாதவேந்திர பூரி ரொம்ப எக்ஸால்டட் இல்ல, அதனால அவர் வாஷ் எல்லாம் பண்ணி அந்த குடத்தை பத்திரமா வச்சுட்டு வெயிட் பண்றாரு, இவர் வருவாரு. இது ஏன் நான் தூக்கி போட்டுருவோம்னா, இட்ஸ் மோர் லைக் அந்த காலத்துல குடம் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, ரீயூஸ், தூக்கி தான் போட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஒன் டைம் இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா பிருந்தாவன்ல எல்லாம் அந்த மண் டம்ளர் தான் கொடுப்பாங்க. அதை நீங்க வந்து ரீயூஸ்க்கெல்லாம் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ரைட்? வெரி ஹைஜீனிக்னு சொல்லலாம். ஏன்னா ஹீட் ஆகுது, எல்லாமே ஆகுறது அப்படி இல்லாம ஒரு தடவை யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவோம். இப்போ அந்த மாதிரி தப்பா இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், இவன் கொடுத்ததே யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர், இதுல வேற நம்மள வந்து வாஷ் பண்ணி வைக்க, இதெல்லாம் சொல்லுவோம். நம்ம சொல்லுவோமா இல்லையா? உண்மையா சொல்லுங்க. சொல்லுவோம், மனசுல நினைப்போம் மாதாஜி. மனசுல சொல்லலைனாலும் நினைப்போம். நினைப்போம். மனசுல நினைப்போம் மாதாஜி. சொல்லலனாலும் நினைப்போம். கரெக்டா சொல்லிட்டாங்க. சொல்லலனாலும் நினைப்பேன். ஐ திங்க் த செகண்ட் ஆன்சர் இஸ் சோ பெர்ஃபெக்ட். நியூ ஃபைட் ஸ்டேஜ்ல நம்ம ஃபர்ஸ்ட் வரைச்சே நம்ம சொல்லுவோம். இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜின் பேர் தவிர ஆனா நம்ம சொல்ல மாட்டோம், ஆனா மனசுல நினைப்போம். கரெக்டா? விச் இஸ் வெரி வெரி பர்ஃபெக்ட். ரைட்? நினைப்போம். ஆனா அவர் அதெல்லாம் நினைக்கல. ஐயோ புள்ள வரதேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி அப்படியே தூங்கிட்டாரு. தூங்கின உடனே கனவுல வந்து இதே குட்டி பையன் வந்து என்னைய காப்பாத்துங்க, நான் இங்க மாட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப வேகுது, எனக்கு குத்துது, முள்ளு குத்துது, காப்பாத்துங்க, வாங்க பாபா வாங்கன்னு இழுத்துட்டு போற மாதிரி கனவு. அந்த கனவுல அவரை இழுத்துட்டு போயிட்டு காட்டினா அந்த பையன் வரா. அங்க என்னன்னா அந்த இடத்துல மறைஞ்சிடறான். அப்பதான் அவர் வந்து அச்சோ இது கோபாலு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களை எல்லாம் அடுத்த நாள் கூட்டிட்டு போறாரு. நம்மளா இருந்தா ஏதோ நல்ல கனவு, ஏதோ கெட்ட கனவுன்னு இந்த சைட் படுத்துப்போம், அந்த சைட் படுத்துப்போம். ஆனா அவர் அங்க போயிட்டு எடுத்து பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி அந்த பர்டிகுலர் அந்த அந்த இடத்துல வந்து அவர் கனவுல வந்த அதே ஸ்பாட்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணரு இதுக்கு முன்னாடி இருந்தவர் மொகல் அப்போ அங்க ஷிஃப்ட் பண்ணி மறைச்சு வச்சிருக்காரு அந்த பூஜாரி. பல வருடங்களா அது எங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க பர்டிகுலரா வந்து அங்க வந்து கரெக்டா வந்து கிடைச்சார் அவர். அதனால வந்து அந்த பிளேஸ் வந்து இஸ் வெரி வெரி ஸ்பெஷல். ஏன்னா அங்க இருந்த கிருஷ்ணர் இவருக்கு ஞாபகம் வந்து அதுக்கப்புறம் வந்து அன்னாக்குடி ஃபங்க்ஷன். இப்போ நம்ம கூட அபிஷேகம் எல்லாம் பண்ணி பிரசாதம் வைப்போம் இல்லையா, நம்ம சப்பன் போக் எல்லாம் வைக்கிறோம் ஜெகநாத்துக்கு. அதே மாதிரி கோபாலுக்கு அன்னபோக் ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. எத்தனை நாள் நடத்துனாங்கன்னு யாராவது கெஸ் பண்ண முடியுமா? ஒரு வாரமா மாதாஜி? 7 நாளா மாதாஜி? ஒரு வாரம். ஒரு வாரமா 7 நாள். மாதாஜி? அதான் பிளான். யூஸ்வலா 1 day 2 day மேக்ஸிமம் 1 week. 2 வருஷம் நடந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. 2 வருஷம் பக்கத்துல இருக்கு. ஆமா, இத நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? 2 ஆமா மாதாஜி. வருஷம் கண்டினியூஸா வந்து ஒரு வில்லேஜ் ஹானர் பண்ணி பிரசாதம். சோ நினைச்சு பாருங்க, அவரு மண்ணுக்குள்ள இருந்து சாப்பிடாத ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டாரு 2 வருஷமா சாப்பிட்டு மாதிரி அந்த ஃபீலிங்.
ஏகஜன சோ இதுதான் சோ அதனால அந்த இடத்துக்கு வராங்க அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த கோபாலுக்கு தானே மாதாஜி சந்தனம் கேட்பாரு, எனக்கு உடம்பெல்லாம் இதா இருக்குது சந்தனம் கொடுங்கன்ட்டு, சந்தனம் பூசுங்கன்னு சொல்லுவாரு. அதுவா மாதாஜி? அதுவே தானா? காட்டுல சந்தனம் திருடர்களா நிறைய பேர் இருப்பாங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல திருடர்களா நிறைய இருப்பாங்க. அந்த கேரளா சைடு அந்த பக்கம் போகிறதுக்கே பயமா இருக்கும். அந்த சைடுல அவங்க போகும்போது அந்த ஒரு அந்த ஒரு இவர் வந்து எங்க அதான் நம்ம போனாருன்னா கேரளா சைடு போல மாதாஜி. இவர் வந்து மலையா ஹில்ஸ் நார்த் போறாரு. இவர் இங்க இருந்துட்டு நார்த் எந்த சைடுனா ரொம்ப தூரம், ரைட்? அவ்வளவு தூரம் போவாரு. ரெண்டாவது அந்த டைம் கூட சந்தனம் ரொம்ப காஸ்ட்லி. இப்ப மாதிரி இல்ல, அப்பமும் காஸ்ட்லி தான். மலையா ஹில் இப்ப ரப்பர் தான் இருக்கு மலையா ஹில்ல, ஆனா மலையா சந்தனம் அப்படின்னாங்க. जना रात्रे ग्रामी के बलीला तुम्हारा ग्राम मारी ते तू कादारी साजीला. हरे कृष्णा. ग्रामी के बलीला தோமாரா கிராம மாறிதே துருக்கதாரி சஜீலா. அந்த கிராமத்திற்கு வந்த ஒருவர் அங்கு வசித்தவர்களிடம் தெரிவித்தார், துருக்கிய படை வீரர்கள் தற்போது உங்களுடைய கிராமத்தை தாக்குவதற்கு தயாராகி வருகின்றனர். ஐயோ, என்ன சொன்னாங்க அவங்க? இந்த மாதிரி அங்க வந்து துருக்கியர்கள் வராங்க அப்படின்றாங்க. அங்க வந்து டர்க்கிஷ்னா அந்த முஸ்லிம் துருக்கியர்கள் டர்க்கிஷ். அங்க இருந்து அதான் அவங்க அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஆஜி ராத்ரே பாலாயா நாரஹீஹ ஏக ஜனா தாக்குரா லான பாகா ஆசிபே காலி யவனா. ஆஜி ராத்ரே பாலஹாராஹீஹ ஏக ஜனா தாகுரா லாஜபஹா ஆசிபே காலி ஜவனா. இந்த கிராமத்திலிருந்து இன்றிரவே ஓடிவிடுங்கள். ஒருவர் கூட இங்கே தங்குவதற்கு அனுமதிக்க வேண்டாம். விக்கிரகத்தையும் உங்களோடு எடுத்துக்கொண்டு ஓடிவிடுங்கள். முஸ்லிம் படை வீரர்கள் நாளை வந்து விடுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பிளாஷ்பேக் சொல்றாங்க. அடுத்தது இந்திராணி மாதவி படிங்க மாதவி. சோ என்ன நடக்கிற போகுது அப்படின்னு சொல்றாங்க. சுனியா கிராமேரா லோகா சிந்திதா ஹாயிலா प्रातम गोपाल लाना गांधुनी ग्रामे कुईला. ग्रामेर लोका चिंतिता हालय आईला प्रथम गोपाल लाना कंतुली ग्रामे कुईला. Hearing this, all the villagers became very anxious. They first took Gopala and moved him to a village known as Gantuli. Hare Krishna. எப்படி எல்லாம் துருக்கிய இருந்திருக்காங்க பாருங்க நம்ம நாட்டில். இது வந்து நம்ம வந்து நினைப்போம் இது வந்து ஆக்சுவலா வந்து இதெல்லாம் வந்து நடக்குதா அப்படின்னு. ஆக்சுவலி இது நடந்த கதை, ரைட்? இது வந்து யார் மைண்ட்ல வந்து எந்த பாவம் வந்து தோணும் தெரியாது. எதுக்கு நான் சொல்றேன் இதனா, இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய அனர்த்தா பண்ணுவோம் ஜென்ரலா. எப்படின்னா நம்ம மைண்ட்ல வந்து ரெண்டு ப்ராப்ளம் இருக்கும். நம்ம மைண்ட்ல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, எப்பவுமே வந்து நம்ம ரொம்ப எக்ஸால்டடு, நம்ம பர்ஃபெக்டா பண்றோம்ன்ற ஃபீலிங் நம்மளுக்கு ஜென்ரலா இருக்கும். அதாவது கரெக்ட். எதுக்குன்னா முன்ன விட நம்ம எல்லாரும் பெட்டர். கரெக்டா? அப்படின்றத வந்து நம்ம சொல்ல கேரண்டியா சொல்ல முடியாது. எதுக்கு சொல்றேன்னா நம்ம மைண்ட்ல இது இருக்கும். இது வந்து ஒரு யாரும் கிரேட் இல்ல குறைச்சல் இல்லன்றதுக்கோசரம் சொல்ல. இப்ப வந்து நம்ம இதெல்லாம் பார்த்தா ஆச்சு, இந்த மாதிரி ஒரு கோபால டிடி எடுத்துன்னு போய் இப்படிதான் மண்ணுக்குள்ள போய் மறைச்சு வைப்பாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். வேற இடமே கிடைக்கலையான்னு. பட் அந்த டைம் அந்த டிவோட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மைண்ட்ல வந்து என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல வந்து அந்த கிருஷ்ணரை காப்பாத்தணும்ன்ற பாவம் தான் தோணுச்சு. உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன் நான் சொல்றேன்னா, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. சீச்சி அப்படி போய் புதைப்பாங்களா? கிருஷ்ணர் இவ்வளவு கிரேட்னு நினைச்சு இவ்வளவு நாள் ஆராதனமா கும்பிடுற அந்த கோயில்ல அந்த கிருஷ்ணரை வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு நம்ம தப்பா நினைக்க கூடாது. இதை விட இன்னொரு இது வந்து பாட மாதிரி கொண்டு வந்தாங்க மாதாஜி.
செத்தவங்களை எல்லாம் படுக்க வச்சு தூக்கிட்டு போவாங்களா, அந்த மாதிரி வந்ததுதான் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பங்காரு காமாட்சி காஞ்சியிலேருந்து வந்தது. இந்த பிரிட்டிஷ்காரனுக்கு பயந்துட்டு அந்த டேட்டியை காப்பாத்துறதுக்காக என்னென்ன மாதிரி எல்லாம் அந்த காமாட்சி அம்மனை பாட மாதிரி கட்டி அவன் இங்கிலீஷ்காரன் கேட்டுறதுக்கு அவங்களுக்கு அம்மா வார்த்தது, அதனால அவங்க இறந்துட்டாங்கன்னு. அம்மன்னு சொன்னா பயப்படுவானா இங்கிலீஷ்காரன், அது ஒட்டிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கதைதான் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பங்காரு காமாட்சி அம்மன் கோயில். ரொம்ப ஃபேமஸ் மாதாஜி. நீங்க வந்திருந்தீங்கன்னா நான் கூட்டிட்டு போயிருப்பேன். பக்கத்துலதான். போங்க மாதாஜி, நல்ல சான்ஸ் விட்டீங்க. இங்கிலீஷ்காரன் அந்த அம்மாவை பார்த்துட்டு பயந்து ஓடி போயிட்டானா. ஐயோ, இந்த அம்மாவுக்கு அம்மா நினைச்சிட்டான், சாதாரண ஹியூமன் பீயிங். அந்த டைம் ரொம்ப பயம். இப்ப கூட பயம் அவங்களுக்கு. மீசல்ஸ், மம்ப்ஸ், நம்ம அம்மா சொல்றதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பயம். வைரல்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சும் அவங்களுக்கு பயம். அதுதான். சோ சாரி மாதாஜி, கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வரேன். ஷுவர். டைரக்டா தஞ்சாவூருக்கே ட்ரெயின் எடுத்தேன். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லலாமா? நம்ம கோபால வந்து புதைச்சிட்டாங்களா அப்படின்னு நம்ம இது ஏன் நான் சொல்றேன்னா, இது நான் இது வந்து சும்மா நான் டீச்சரா நான் சொல்ல, பட் எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்ளம் நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல. என்னையும் சேர்த்து சொல்றேன். நம்ம ஜென்ரலா ஜட்ஜ்மெண்ட் எதை வச்சு பண்றோம் வச்சுக்கோங்க, நம்மள வச்சு பண்றோம். அதாவது நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அத கஷ்டங்கள் நினைப்போம். நம்மளுக்கு எது பிரச்சனை இல்லையோ அது பிரச்சனை இல்லைன்னு நினைப்போம். ஜென்ரலா தலைவலி பேஷண்ட் வந்து அதான் சொல்லுவாங்க, தலைவலியும் ஜுரமும் தனக்கு வந்தாதான் தெரியும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கும் தாரணேஸ்வரி மேமுக்கும் கூட இனிஷியேஷன் எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருந்துச்சு வீட்டுல. ஓகே. சோ அது வந்து ரணகலம் தான் ஆயிட்டு இருக்கும். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, எனக்கு கிருஷ்ணரா பார்த்து ரொம்ப பெரிய, அதாவது ஃப்ரம் த ஸ்பவுஸ், ஆனா அந்த ஃபேமிலினால. சோ இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து எனக்கு ஃபேவரபிள் ஆயிடுச்சு. அவர் ஊருக்கு போய் அந்த டைம் கேட்க போய் எனக்கு தாரணேஸ்வரி மேம் கேட்டு அவர் ஹஸ்பண்ட் எனக்கு கால் பண்ணி நான் கன்வின்ஸ் பண்ணி என்னையும் அவர் சேர்த்து திட்டி அது ஒரு சைட்ல போயிடுச்சு. இப்போ எங்க 2 பேரும் மைண்ட் செட் சொல்றேன், இது கரெக்ட்னு நான் சொல்லல, பட் மைண்ட் செட்ல என்ன இருக்கும்னா, எப்படியோ நம்ம ஆசை ஜாஸ்தியா பட்டா நடந்துடும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஓகே, இது உண்மையா அப்படின்னா இட்ஸ் உண்மை. பட் அது நடந்துடும்ன்றது ஒண்ணு நாங்களும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எப்போன்றது இட்ஸ் அ குவெஸ்டின் மார்க். சிலருக்கு இப்படி நடக்கலாம், சிலருக்கு ரொம்ப நாள் நடக்கலாம். இப்போ இதையே நாங்க 2 பேரும் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணோம்னா, எனக்கு வந்து நடந்த ஸ்மூத் ப்ராசஸ் வந்து தானிஷ் மேம்ல அவங்க ரொம்ப கஷ்டமா ரொம்ப போராட்டம் எல்லாம் நடந்துச்சு. ஆனா எனக்கு உள்டா என்ன நடந்துச்சுன்னா, தானிஷ் மேம் வெறும் அவங்க ஹஸ்பண்ட் ஒண்டி தான் கன்வின்ஸ் பண்ணாங்க. ஆனா நான் வந்து ஒருத்தரையும் கன்வின்ஸ் பண்ணேன். இம்பார்ட்டண்டா இருந்த எல்லாருமே, என் பொண்ணு, எங்க அம்மா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணேன். ஏன்னா இப்போ இது வந்து சாஸ்திரப்படி இருக்கா இல்ல, ஆனா மாரலிட்டியில அப்படி எடுத்தீங்கன்னா சாஸ்திரப்படி என்ன சொல்லியிருக்காங்க, இனிஷியேஷனுக்கு யாரோட ரெக்கமெண்டேஷனுமே வேண்டாம். இது ஏன் சொல்றேன்னா, அவங்களோட மனம் தகுந்த மாதிரி நம்ம யாரை கன்வின்ஸ் பண்ணணும். ஆனா எங்க 2 பேரோட மைண்ட்ல என்னன்னா, ஓகே நம்ம ஆசைப்பட்டா நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஜெயந்தி மாதாஜியோ கலாவதி மாதாஜியோ நோண்டிட்டே இருக்கும். தானிஷ் மேமும் பண்ணுவாங்க, நீங்க ட்ரை பண்ணுங்களேன்னு. நான் ரொம்ப பண்ணேன். ரைட், எதுக்குன்னா இதுவும் இங்க ஒரு ஃபால்ட் தான். ஆர்வ கோளாறுல ஒரு பாட்டு, அது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லலாம். எங்களுக்கு நடந்த மாதிரி இவங்களுக்கும் நடந்துக்குமே அப்படின்னு ஒரு சைட்ல ஆசை. அதை வச்சு என்ன ஆகும், சில தடவை நாங்க தப்பா கூட ப்ரெஷர் போடுவோம். ப்ரெஷர்னா ப்ரெஷர் இல்ல மாதாஜி, இவங்க அவங்க சூழ்நிலையும் எங்க சூழ்நிலையும் ஒன்னா இருக்க சான்ஸ். ஏன்னா 2 ஃபேமிலியும் வேற வேற. ரைட், இப்ப நான் அதை விட ஒஸ்டா, நாங்க 2 பேரும் என்ன நினைப்போம், அவங்களும் தெலுங்கு, நானும் தெலுங்கு, இவங்களும் தெலுங்கு, எல்லாம் தெலுங்கு பிரச்சனையோட. பட் இங்க ப்ராப்ளம் வந்து தெலுங்கு பிரச்சனை இல்லை. இங்க ப்ராப்ளம் வந்து லிட்டில் டிஃபரெண்ட். இப்போ அவங்க ஜெனரேஷன் கொஞ்சம் எங்களை விட எல்டர்லி ஜெனரேஷன், ரைட், ஜெயந்தி மாதே, அவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கேன் பி மோர் எங்களை விட, ரைட். அதனால நமக்கு தெரியாது. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, எப்போ எங்க ஒரு லைஃப்ல ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம ஜெனரல் எஸ்டிமேட் இவங்க லைஃப்லயும் இப்படி பண்ணலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு விதத்துல அது தப்பு. ஏன்னா ஒருத்தர் 2 ட்வின்னா இருந்தாலும் அவங்க 2 பேரும் இன்னொரு ட்வின்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் 2 பேரோட லைஃப் ஐடென்டிக்கலா இருக்காது. ஒரே டைம் பிறந்தாலும் ஐடென்டிக்கலா இருக்காது. ஒரே ட்வின்னா இருந்தாலும் அவங்க 2 பேரும் ஐடென்டிக்கலா இருக்க மாட்டாங்க. இது வந்து நீங்க சொல்வீங்க மாதாஜி இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத, எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஞானம் இஸ் டிஃபரெண்ட், விஞ்ஞானம் இஸ் டிஃபரெண்ட். ஞானப்படி எங்களுக்கு தெரியும், விஞ்ஞானப்படி அது வந்து ரியலைஸ் பண்ணுவோமா பண்ண மாட்டோம். ரைட். சோ டெண்டன்சி என்னன்னா, இது வந்து எல்லாருக்குமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கப் வந்து ரொம்ப நாஸ்திகனா இருக்கிற மனைவி வந்து டக்குன்னு அவர் பக்தரா மாறினார்னா, ஒரு பிரபு அட்வைஸ் பண்றச்ச என்ன பண்ணுவாருன்னா, நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பேசுனீங்க மனைவி கிட்டனா மனைவி இமீடியட்டா பக்தர் ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இது வந்து அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் கரெக்ட், அவர் லைஃப். ஆனா அதே நடக்குமான்னு சொல்ல முடியாது. இங்க நிறைய பிரபுக்கள் இருக்காங்க,
ரைட்? இப்போ அந்த பிரபுக்கள் எல்லாம் ஸ்வீட்டா பேசினா மனைவி மாறிடுவாங்களான்னு சொல்ல முடியாது. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இங்க இருக்கிற எல்லா நியூ டிவோட்டிஸுமே எல்லாருமே என்னன்னா அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் சொல்லுவாங்க. இது எப்போ எனக்கு நான் தப்புன்னு ரியலைஸ் பண்ண நான் சொல்றேன். ஒரு சின்ன இன்சிடென்ட், இது சம்பந்தமே இல்லாத இன்சிடென்ட். இப்போ நான்லாம் ஒரு 5 இயர்ஸா ப்ரீச் பண்றது ஒரு சைட்ல வைக்க, பட் சின்ன பத்துல இருந்தே வைஷ்ணவா ஃபேமிலி. ஓகே, இப்பதான் ரொம்ப இன்வால்வ் கிருஷ்ணர் பட் லைட்டிங் அட் மோர் கிருஷ்ணருக்கு இருக்கு. இப்போ என்னோட டாட்டர் எல்லாம் நெக்ஸ்ட் ஜெனரேஷன், ரைட்? அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, டீனேஜ் பசங்க, பேச கூட மாட்டாங்க. காட் ஆனா ஓகே நல்லா இருக்கு இருந்தா இந்த மாதிரிதான் யதார்த்தமா பேசுற கேட்டகரியா இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு அவங்க ஹாஸ்டல் வந்து இஸ்கான் துவாரகால இருந்து அங்கதான் விட்டுருந்தோம். இத்தனைக்கும் இஸ்கானோட ப்ராப்பர்ட்டி. அப்போ அந்த இஸ்கான் ப்ராப்பர்ட்டி கை மாறச்சே சில பிரச்சனைகள் நடந்துச்சு அங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்கான்ல இருந்து இதுதான் கிருஷ்ணரா பார்த்து இஸ்கான்ல இருந்து ஒரு கேங்கு, அவங்க கருடான்ற அவங்க கேங்ல இருந்து அவங்க ஒரு அண்டர் அவர் டீச்சிங் இன்ஸ்டிடியூட்ல இருந்து ப்ரொஃபசர் வந்து அவர் மிலிட்டரி ஆள், அவர் வந்து டேக் ஓவர் பண்ணாரு. நான் தான் கார்டியன், என்னெல்லாம் காப்பாத்துச்சுன்னு பக்கத்துல வைங்க. நான் அயோத்தியா நெக்ஸ்ட் டே போக வேண்டியது. அயோத்தியாக்கு அவங்க அம்மா வராங்க, நான் அங்கதான் எக்ஸாம் சென்டர் ஐடி மாதாஜி ஒரே சத்தமா இருக்கு மாதாஜி. எல்லாத்தையும் மியூட் போடுங்க. இறைச்சலா இருக்கு மாதாஜி, இறைச்சலா இருக்கு. மியூட் போட்டுறேன். ஓகே, சோ இதெல்லாம் பண்ணிட்டு போறச்சே இப்போ நான் எல்லாம் சொன்னேன். என்ன சொன்னேன்? எக்ஸாம்க்கு நீ எதுவுமே இல்லைனாலும் ஹால் டிக்கெட் எடுத்துக்கோ, எக்ஸாம்க்கு ஐபேட் எடுத்துக்கோ, லேப்டாப் எடுத்துக்கோ, துணி எல்லாம் விட்டுரு, எதுவுமே வேணாம், இந்த 3 ஒண்டி எடுத்துக்கோ. இது வந்து ஒரு 5 தடவை சொல்லியிருப்பேன். எதுவுமே வேண்டாம், ஏன்னா பசங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நீ ட்ரெஸ் கூட வேண்டாம், அப்புறமா பாத்துக்கிறேன், நீ வந்து இது ஒண்டி எடுத்துடுடா, ஏன்னா கையில எது எடுத்தாலும் சந்தேகம் வரும், நீ எக்ஸாம் போற மாதிரி இது ஒண்டி 3 ஒண்டி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். இப்படி சொல்லி ஒரு தடவை இல்லை, இது வந்து ஒரு 20 ஹவர்ஸா நடந்துச்சு. இது ஃபுல்லா எல்லாரும் போலீஸ் எல்லாம் பேசி எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சு இவ்வளோ சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் வந்து கிளம்பி நாங்க போனோம். அப்கோர்ஸ் வண்டி நாங்க சென்னையில இருக்கோம், டெல்லியில டெல்லி வரைக்கும் நடந்து போறச்சே அப்புறமா அவங்க வந்து எல்லாம் வந்து பேக் எல்லாம் பண்ணாங்க. இதுல என்ன டென்ஷன் இருக்கும், அதுல பேக்கிங்கும் அளவு வந்துச்சு இவருக்கு, ஏன்னா எல்லாரோட இருக்கிறதால எல்லா சாமானு, சில சாமான் தான் எடுத்தேன், சிலர் எடுக்க முடியல, முக்கியம் ஒண்டி எடுத்தேன், பரவாயில்ல கண்ணா விட்டுரு, நோ ப்ராப்ளம், ஏன்னா அந்த 5 நிமிஷத்துல தூக்கணும். அப்புறமா அன்பேக் பண்றச்சே நான் ரொம்ப ஷாக் ஆனது இதுதான், என்னன்னா அந்த டென்ஷன்ல கிருஷ்ணருக்கு அந்த போட்டோ வச்சிருப்பேன், கிருஷ்ணர் பலராம கிருஷ்ணன், அதை எடுத்து வச்சா ஓகே பேப்பர். நான் கடைசியா கிளம்பி வரச்சே பீகாக் ஃபெதர் கொடுத்துட்டு வந்தேன், இஸ்கான் துவாரகால கொடுத்தது. அந்த டென்ஷன்ல போய் அந்த பீகாக் ஃபெதரும் எடுத்துட்டு போறோம். இப்ப நீங்க சொல்லுங்க, இல்ல மாதாஜி நாங்கெல்லாம் கூட நம்மெல்லாம் கூட பாத்துப்போம் மாட்டேன், நம்ம எல்லாம் பாத்துக்கிற சிச்சுவேஷன் வேற, நம்ம பேக் பண்றச்சேயே நான் நிறைய போட்டு விடுவேன். இது வந்து ஒரு எமர்ஜென்சி, ரைட்? ஒரு ஆபத்துன்னு நடக்குது, அப்ப வந்து அந்த ரூம்ல இருக்கிற ஒரு 4 சாமான் கையில இருக்கிறத எடுத்துட்டு வாமான்னு சொல்ல எனக்கு கூட, அங்க இருக்கிற கிருஷ்ணர் படத்தை எடுத்து நீ வச்சுக்கோ கண்ணான்னு சொல்ல எனக்கு ஞாபகம் கூட வரல. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இவ்வளவு நாள் ப்ரீச் பண்றேன்றது விடுங்க, காலையில எந்திரிச்சா 4 மணில இருந்து கிளாஸ், இவங்களுக்கு கிளாஸ் எடுத்து இப்படி நைட் கிளாஸ்ல தான் க்ளோஸ் பண்றேன். ஆனாலும் எனக்கு அது தோணல. எதுக்கு? அப்பதான் எனக்கு தோணுச்சு. இப்ப வந்து இதுல பாத்தீங்கன்னா பொண்ண நாமினிஷ்ட பிரபோண்டி சொன்னார், ஃபர்ஸ்ட் பார்த்து மாயாப்பூர்ல சொன்னாரு, she will become a devotee அப்படின்னு. ஆனா ரொம்ப பேசலனால ஏதாவது ஒரு பேச்சுல ஓட்டிட்டே இருப்பாங்க, நீ டிரைவரா போறேன், பைலட் ஆசை, டிரைவரா போறேன்றச்சே கிருஷ்ணரும் டிரைவர் தான் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு பயங்கர ஃப்ளட் வந்துச்சு சென்னையில. அப்ப வந்து பில்டிங்கே ஊந்துச்சு, எல்லாம் ஃபால்ஸ் ரூஃப், ஈரானந்தானி கோவை மாதிரி குச்சி வச்சு நான் நின்றுட்டு இருந்தாங்களா, நம்ம இதுவா நடந்து போனேன். அப்பமோ திரும்பி அங்க இது கோவர்தன் மலையில இது நம்ம ஆள் வாட்ச்மேன் வச்ச குச்சி, எப்ப வேணா தொப்புன்னு தலையில விழுவுக்கா, சீக்கிரம் வந்து சேரு அப்படின்னா. ஏன் நான் சொல்றேன்னா, சிலர் வந்து கிண்டல் கிறுக்கா சொன்னாலும் அவங்க மனசுல சிலது பதியறது. நம்ம எல்லாம் கிளாஸ்ன்னு எடுத்தாலும் சில தடவை பதியறது, அவ்வளவுதான் லட்சணம். எதுக்கு இதை நான் மறுபடியும் சொல்றேன்னா, யாருமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம். இப்போ நாங்க வந்து இப்ப கலாவதி மாதாஜிக்கு, ஜெயந்தி மாதாஜிக்கு, சீதா லட்சுமி மாதாஜிக்கு எடுத்துக்கங்கன்னு சொன்னது தப்புன்னு நான் சொல்ல. ஆஸ் அ டீச்சர் நான் சொல்லுவேன் கூட ஃபியூச்சர்ல. ஆனா சில தடவை நாங்க ரிலேட் பண்றோம், ஓகே எங்களுக்கு நடந்த மாதிரி ஆயிடுமேன்னு ஒரு ஆர்வத்துலதான் பண்றோம். அதே மாதிரி இப்ப பொண்ணெல்லாம் நம்மலாம் பக்தி ஜாஸ்தி, இவங்கெல்லாம் ஸ்டார்டிங், இவங்களுக்கு எல்லாம் வருமோ வராதோ, எப்போ வருமோ அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுவும் தப்புன்றது சொல்றேன். இங்க இருக்கிற லெவல் 1 ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் லெவல் 5ல இருந்தாலும் டக்குன்னு யாருக்கு பக்தி ஏறும்ன்றது லெவல் 6 பக்தி வைபவம் இருந்தாலும் யாருக்கு பக்தி டபக்குன்னு ஏறும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஹார்ட்கோர் சிவா வர்ஷிபர்ஸா இருந்தா பத்மா பிரேமா மாதாஜியும் டக்குன்னு கிருஷ்ணாதா டு பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்ற ரியலைசேஷனும் வரலாம். அதே மாதிரி
இனிஷியேஷனே எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தவங்களும் அவங்களோட லாங்கிங் ஜாஸ்தி. நாங்கெல்லாம் இனிஷியேஷன் எடுத்துட்டு பேன்னு சாண்டிங் இல்லாம அவங்க வந்து ஆகணும்ன்ற ஆர்வத்துல அவங்களோட எண்ணம் ஜாஸ்தியாவும் இருக்கலாம். இதுக்கு நான் அதுக்கு சப்போர்ட் பண்றேன்றது இல்ல. இனிஷியேஷன் இஸ் த பார்ட். பட் பண்ணணும்னு ஆசை இருந்து பண்ண முடியலன்னா நாளைக்கு நடக்கலனாலும் ஒரு நாள் நடக்கும். அதான் சொன்னேன். கிளியரா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி வெரி இன்னும் தேங்க்யூ படிக்கல மாதாஜி. ரொம்ப வெரி வெரி தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு மாதாஜி? கேக்குதா நான் பேசுனது? கேக்குது மாதாஜி. நல்லா கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா அதனால சொன்னீங்க கலாவதி மாதாஜி ஜெயந்தி மாதாஜியும் என்ன மன்னிச்சிடணும். சில தடவை நான் சொல்றேன் மாதாஜி நீங்க அது சொல்லவே கூடாது. எங்களுக்கு நல்லதுதான் மாதாஜி நீங்க சொல்றீங்க. வழியில வரணுங்கிறதுக்கு சொல்றீங்க. அப்படியெல்லாம் எப்பயுமே கோவிச்சுக்க மாட்டோம் மாதாஜி. உங்க சிச்சுவேஷனும் நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசம் நான் கிளாஸ் எங்களுக்கு நல்லதான் சொல்லிருக்கீங்க மாதாஜி. பகவான் எப்ப அருள் பண்றானோ பண்ணட்டும் மாதாஜி. நம்ம அது வரைக்கும் இந்த வழியிலேயே போகலாம். நம்ம இந்த அருளியே போலாம். இந்த வழியிலேயே நம்மளால என்னெல்லாம் முடியுதோ படிக்கலாம் மாதாஜி. வீட்டுல இருந்து என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் படிக்கலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் செய்யறோம் மாதாஜி. உண்மையாவே பகவான் நம்மளுக்கு இந்த புத்தியை கொடுத்துருக்கானேன்னு ஒவ்வொரு தடவையும் அந்த பகவானுக்கு நான் தேங்க்ஸ் சொல்லுவேன் மாதாஜி. ஒவ்வொரு சமயம் எங்க பசங்க யார் கேட்டாலுமே சொல்லுவேன். எனக்கு 2 பசங்க கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு சொல்லுவேன் மாதாஜி. எங்க வீட்டுக்காரானாலும் சரி நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இந்த சேவைக்கு அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பி பண்ணுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுவும் வெரி இம்பார்ட்டன்ட். நம்மள அலோவ் பண்றாங்களே டிஸ்டர்ப் பண்ணலையேன்றதும் தாட். சரிங்களா? அதெல்லாம் கிருஷ்ண பலராமோட அருள், ராதாராணியோட மர்சி. சரிங்களா? விப்ரகிரியே கோபாலேரா நிப்ரிதே சேவனா கிராம உச்சாடா ஹைலா பாலாயில சர்வஜனா. விப்ரகிரகே கோபாலரே நிப்ருதே சேவனா கிராம ஊஜாதா ஹைலா பாலைலா சர்வஜனா. மொழிபெயர்ப்பு. கோபால தெய்வம் ஒரு பிராமணரின் வீட்டில் வைக்கப்பட்டு அவருக்கு ரகசியமாக வழிபாடு நடத்தப்பட்டது. அனைவரும் தப்பி ஓடியதால் அன்னக்கூட கிராமம் கைவிடப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கோபால டிடி பிராமணர் வீட்டுல வச்சு அங்க வர்ஷிப் பண்றாங்க அப்படின்றது இங்க நடந்துச்சு. இப்போ இது வந்து ஏன் கோபாலா அண்ணா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு கதை சொல்றேன் கோபாலாவை பத்தி. உண்மை கதை, என்னோட கதை. ஓகே, இது நிஜமா நடந்துச்சானா இதுக்கு வந்து சாட்சி வந்து இங்க இருக்கிற டிவோட்டீஸ் தான். நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டடான்னு சொல்ல, பட் நம்ம ஆர்வத்துக்கு கிருஷ்ணர் வந்து அல்ப ஆசைகள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து இப்போ அதே கண்டினியூவேஷன் நடக்கும். இப்ப வந்து நம்ம எல்லாம் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் அப்பகுலத்தார் போயிருந்தோம் திருச்சியில, ரைட்? அப்போ வந்து நம்ம பாலகிருஷ்ணாவோட சேவை கிடைச்சிச்சு. ஐ திங்க் மல்லிகா மாதாஜி அண்ட் விஜயகுமாரி மாதாஜி நீங்களும் இருந்தீங்களா? வரல. ஓகே, இல்ல விஜயகுமாரி மாதா என்ன ஆச்சுன்னு சொல்றேன். சோ விஜயகுமாரி மாதாஜி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் 2 பேரு. சோ என்ன நடந்துச்சு அப்படின்னா மாதாஜி நீங்க இருந்தீங்க இல்ல மாதாஜி? அது என்ன கோயில் மாதாஜி? அப்பகுலத்தார் இஸ் ஃபர்ஸ்ட். நம்ம போனது ஒரு பேபி சந்தான கிருஷ்ணர் தூக்கினோமே. ஆமாங்க மாதாஜி. சந்தான கிருஷ்ண கோபால் மன்னார்குடி மாதாஜி. சந்தான கோபால கிருஷ்ணன் இல்ல மன்னார்குடி நாங்க போல லாஸ்ட் டைம். இப்பதான் போனோம். மன்னார்குடிக்கு வரேன். அதுக்கு முன்னாடி மன்னார்குடி வெரி நைஸ். பட் நாங்க போனது ஓகே. அப்ப வந்து என்னன்னா நாங்க வந்து நாமனிஷ்ட பிரபுவோட போனோம் ஃபுல் கேங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு, அதாவது குருவை பேச்சை கேட்டா நம்மளுக்கு பலித்தம் பண்ற மாதிரி குரு சொன்னாரு இந்த மாதிரி ஒரு கோயில். அப்போ வந்து அவர் சொன்னாரு, இங்க திரும்ப வாங்க அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகேன்னு நான் தான் போறச்சே வந்து எனக்கு டவுட் வந்துச்சு. பிரபு கூப்பிட்டாரு, ஏதோ கூப்பிடுறாருன்னு போறது வச்சுக்கோங்களேன். போனோடனே பிரபு சொன்னாரு, கொஞ்ச நேரம் அந்த அலங்காரம் பேர்ல் அலங்காரம் ஆனப்புறம் ஆமாமா அப்போதான் ரெடி பண்ணலாம் அப்படின்னாரு. சரி ஓகேன்னு ஆசையா இருக்காச்சு. கீழே வந்து தானேஷ் மேம் கிட்ட சொன்னேன், வாங்க மேம் அப்படின்னு. மல்லிகா மாதாஜியை வாங்கினேன், விஜயகுமாரி மாதாஜி வாங்க. இப்போ தானேஷ் மேம் வந்து என்னன்னு யாருக்குமே என்னால சொல்ல முடியல, என்ன தெரியல எனக்கு நடக்குமான்னு. ஆனா இப்ப வந்து மேல அப்போ இது வந்து பிப்ரவரியில நடந்துச்சு. மேல வந்து போயிருந்தோம் தமிழ் டிவோட்டீஸ். போன உடனே வந்து அந்த கிருஷ்ணாவை தூக்கி கொடுத்தாரு. அதாவது அனந்தசேஷர் மேல இருந்துச்சு, கிருஷ்ணா ஒண்டி தூக்கி கொடுத்தாரு. அவ்வளவு கியூட்டா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஐயோ பாவம் தானிஷ் மேம் வர முடியலன்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கு தான் கும்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மல்லிகா மாதாஜி கூட வந்ததால அவங்களுக்கும் சான்ஸ் இருந்துச்சு. விஜயகுமாரி மாதாஜி எனக்கு ஞாபகம், அவங்க வந்தாங்கல்ல கூட. சோ அது அப்புறம் தானிஷ் சொன்னாங்க, நம்ம ஓடிட்டோம். நம்மளுக்கு ஆஃபர் வந்தா ஓகே, இல்லன்னா அப்படின்னு. இப்போ இது வந்து ரொம்ப லக்கின்னு நினைப்பீங்க, எல்லாரும் சந்தோஷம் பண்ணுவோம். ஆனா லக்கிதான்.
ஆனா உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியும், எனக்கு வந்து நிறைய பேராசை நிறுத்தல. அப்ப நினைச்சேன் எப்போ இப்போ பிப்ரவரியில ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடியே நடந்துச்சு. ஒரு 3 years பேக் ஸ்டோரி. ஒரு தடவை நடந்துச்சு, 2ஆவது தடவை. அப்போ நான் நினைச்சேன் 2 தடவையும் எனக்கு கிருஷ்ணர் என் கைக்கு வராரு, ஆனா அந்த அனந்த சேஷரே என் கைக்கு வரல, மை பிரதரே அப்படின்னு நினைச்சேன். அண்ணா ஸ்தானத்துல இருக்கிற பலராம் தானே அனந்த சேஷா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து அந்த பூஜாரி கிட்டையும் கேட்டேன், இந்த மாதிரி அனந்த சேஷாவோட கொடுக்க மாட்டேங்கன்னா, யூஸ்வலா அனந்த சேஷாவோட கொடுக்க மாட்டேங்கம்மா, ஏன்னா ரொம்ப ஹெவி. லாஜிக் சொன்னார் அவர். கிருஷ்ணரே ரொம்ப ஹெவி வச்சுக்கோங்க. தூக்கின விஜயகுமார் மாதாஜிக்கெல்லாம் தெரியும், சம குண்டு, சொல்லக்கூடாது சாரி, ரொம்ப ஹெவி அனந்த சேஷர். சரி இவரோட கொடுக்க மாட்டாங்கம்மா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரின்னு இங்க வந்து சாரநாத கோயில் போன உடனே, நேத்து கதை சொன்னேன் இல்லையா, அவங்க தர சாத்திட்டாங்க தப்ப. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, இல்லம்மா இப்ப வந்து மதியம் தூங்கிட்டாரு கோபாலகிருஷ்ணர், அவர்தான் தூங்கிட்டாரு. நாளைக்கு காலையில வந்து 7:30 மணிக்கு வாங்கம்மா, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. சரி ஓகே, டிரைவர் சொன்னாரு வேற ரூட்டு, நீங்க இன்சிஸ்ட் பண்ணா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு. அப்புறமா நினைச்சேன், வந்தது 2 நாள், இங்க போனோம்னா மத்த நிறைய திவ்ய தேசம், நம்ம தஞ்சாவூர் திவ்ய தேசம் எல்லாம் மிஸ் ஆயிடும். பரவாயில்ல பிரபு, எப்பவும் பிரார்த்தம் இருக்கோ போலாம் அப்படின்னு சொல்லி மன்னார்குடி போனோம். ஓகே, மன்னார்குடியில வந்து ஜென்ரலா ஐ திங்க் பத்மா மாதாஜி சொல்லுவாங்க, முன்னாடி சொல்லணும், எல்லாருமே வந்து 1 week முன்னாடி சொல்லணும்ல மாதாஜி நம்ம ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஜென்ரலா சொல்லி வைக்கணும். சொல்லி வச்சா வந்து அது ஏதோ பால் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணி பிராப்தம் ஒரு சங்கல்பம் பண்ணுவாங்க. சோ நாங்க அந்த கோயில் சுத்தி வரச்சே நான் பாத்துட்டு இருந்தேன், ஒரு கில்ட் இருந்துச்சு, நாங்க உன்னை தூக்கணும்னு நினைச்சதா, சொல்லல, வாயில எங்க சொல்றது அப்படின்னு. அப்ப வந்து அந்த இவரு பட்டாச்சாரியா கேட்டாரு, அம்மா கோபாலகிருஷ்ணன் வந்து தூக்கணும்னா வந்து சாப்பிடாம வரணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நானு ஆமா பிரபு சாப்பிடலாம் இல்ல அப்படின்ட்டு, என்ன சங்கல்பம் வச்சிருக்கீங்க? ஏன்னா நார்மலா சங்கல்பம் வச்சாதான் எனக்கு குழந்தை வேணும், கல்யாணம் வேணும், ஏன்னா நம்மளுக்கு தான் எதுவுமே எல்லாம் இருக்கே, சோ மறுபடியும் என்னத்த கேட்கறது அப்படின்னு சொல்லி கரெக்ட் தானே மறுபடியும் கேட்டா, ஒரு ஹஸ்பண்ட் வச்சுட்டே படாத பட்டுக்கு இன்னொரு ஹஸ்பண்ட் வேற வந்துட்டாருன்னா நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு. சரி அதனால வந்து ஜோக்ஸ் அப்பார்ட் எதுவுமே நம்ம மாதாஜி ஒரு குழந்தை தானே இருக்கு, இன்னொரு குழந்தை கேட்டிருக்கலாம்ல, ஆண் குழந்தை. அதுதான் தப்பு மாதாஜி, கிருஷ்ணர் கொடுத்ததை வச்சு சந்தோஷப்படுத்தணும். அப்புறம் ஆணு பெண்ணெல்லாம் வித்தியாசம் பண்ணக்கூடாது, என்ன குழந்தை இருக்கோ அதான் பாக்கியம், சரிங்களா? சோ இப்ப பாருங்க, அதனால எதுவுமே கேட்கணும்னு தோணல. சோ ஃபர்ஸ்ட் வந்து அப்படி பார்த்தப்போ அவர் வந்து, நான் இதுக்கு முன்னாடி ஒரு பட்டாச்சாரிய சொன்னாரு சங்கல்பம் இருந்தாதான் தூக்கணும். அவர்கிட்ட சொன்னேன் எனக்கு சங்கல்பமே இல்லையே, அப்ப என்ன பண்றதுன்னா, அவர் உள்ள போய் அவர் தூக்கிட்டு சங்கல்பமே இல்லது சொன்னதே ஒரு சங்கல்பமா, நீதான் தூக்கணும்னு சொல்லி அதை கொண்டு வந்து நீ கையில வச்சாரு. எனக்கு அப்படியே அதுவும் அனந்த சேஷனோட கடவுள் அனுகிரகம் எவ்வளவு இருக்குது மாதாஜி உங்களுக்கு. கடவுள் அனுகிரகம் நீங்க நினைக்கிறீங்க, அது அப்படியே பகவான் மேல நம்ம நினைக்கிறதுனால அந்த பகவான் நம்மளுக்கு அந்த ஆசை வந்து நிறைவேற்றுறாரு. நினைச்சு பாருங்க, அப்படியே சொன்னாரு, அப்ப பார்த்து அப்படியே சொன்னாரு, சங்கல்பம் இல்லன்றதே ஒரு சங்கல்பமா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சாரு. அதாவது இது ஒண்ணு பாக்குது, இது முன்னாடி ஒருத்தர் சொன்னார் சங்கல்பம் இல்லைன்னா சந்தான கோபால் தூக்கி என்னமோ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல, தூக்குறது இல்லையோ என்னமோ சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தாங்க, என்கிட்ட சொல்ல, இது தூக்கினேன். அனந்த சேஷா மீட்டுதா, அதுவும் சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகு. எதுக்கு சொன்னா, கோபால் பத்தி படிச்சுட்டு இருக்கோம்ல, நிஜமாவே கோபாலுக்கு வந்து பவர் இருக்கு அப்படின்றதுக்கு சொல்றேன். அனந்த சேஷரோட இவ்வளவு பக்கத்துல அனந்த சேஷர், இவ்வளவு பக்கத்துல கிருஷ்ணர், ஏன்னா இப்படிதான் வைக்க முடியும், இவ்வளவு தூரத்துல எல்லாம் வைக்க முடியாது, ஏன்னா வெயிட், அதுதான் உண்மை அப்படின்னு. சரின்னு ஒண்ணுமே எங்க அம்மா வேற, ஐயோ நான் காலையில பால் குடிச்சிட்டேன், ஆனா பரவாயில்ல, பாலுக்கெல்லாம் தோஷம் இல்லம்மா, நீ குடிச்சு வந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கையிலும் வச்சேன். சரின்னு அவ்வளோ அவருக்கு வந்து இது. அதனால எதுக்கு சொன்னேன்னா, அப்போ அவர் வந்து நீங்க வேணா ஊங்குங்க அப்படின்னாரு. நான் நினைச்சேன் அந்த வீட்டுக்கு நான் தெரியாமலே ஊங்கிட்டுதான் இருக்கேன், இது வேற ஸ்பெஷலா வேற ஊங்கணுமா அப்படின்னு நினைச்சு விட்டேன். மறுபடியும் ஒரு ஆசை வந்துச்சு, ஊங்கி இருக்கலாமோ அப்படின்னு. அப்புறமா பயம் வேற எனக்கு, ஏன்னா வெயிட் இல்ல மாதிரி, நம்ம தனியா போயிருக்கோம்ல, தனியா தான் இருக்கோம், பட் யாராவது புருஷாஸ் இருந்தாங்கன்னா ஹெல்ப் வரும் குடிக்கிறதுக்கு, நம்ம பண்ண முடியாத ரிஸ்க் அப்படின்னு. சரி ஓகே, ஆசை யாரை விட்டதுன்னு சொல்லிட்டு இதை வந்து நினைச்சிட்டே போயிட்டு இருந்தேன். எங்க அம்மா, நாங்க நீ கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன்ல, நினைச்சிருப்பேன் நீ. அம்மா சொன்னாங்க அங்க போலாம்னா, அம்மா கரெக்டுமா பண்ணேன், ஆனா நான் அதை பத்தி பேசல, ஏன்னா ஒரு டிசிஷன் எடுத்துக்கும் நம்ம தான் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அங்க போயிட்டு அவர் கொடுக்கலன்னா ஓகே அப்படின்னு. சரின்னு வடுவூர் ராமர் கோயில்ல பார்த்தா ராமர் உள்ள இருக்காரு, வெளியில வந்து
தனியா வந்து அந்த என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த அதே பாடி என்ன சொல்லுவீங்க மாதாஜி அதுக்கு, அந்த எதுவுமே காப்பெல்லாம் போடாம வச்ச 40 நாள் ரொம்ப ஸ்பெஷல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஓகே. சோ அவ்வளவு கையெல்லாம் பிரசாதம் சாப்பிட கூட மனசு வரல. அவங்க கொடுத்தாரு, பிரசாதம் கொடுத்தாரு, வாயில போடல. நான் அப்புறமா சாப்பிடல, எப்பவுமே போடணும் வாயில, பட் நான் போடல, அப்புறமா சாப்பிடுறேன்னு எடுத்து வச்சேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காச்சு. அவர் உள்ள ராமருக்கு ஒண்ணும் இல்ல, வெளியிலதான் அப்படி இப்படின்னு சொல்றச்சு அவர் பேசிட்டு இருந்தாரு. அது இது அது நம்பவே அதே கேள்வி அவரும் கேட்டாரு. ஓகே. இந்த மாதிரி இது வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றச்சு, இந்த மாதிரி இங்க இருக்கிற கிருஷ்ணர் ரொம்ப ஃபேமஸ். ஒரு வாரம் முன்னாடி பால், அது அப்கோர்ஸ் எல்லாமே ஒரே ப்ராசஸ் இல்லையா, எல்லாம் வாங்கி அப்பாயின்மெண்ட் வச்சு அது இது வச்சு சங்கல்பம் இருந்தா பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சு. என்னம்மா உங்களுக்கு பண்ணணுமா, ஏதாவது சங்கல்பம் இருக்கானாரு. எனக்கு எந்த சங்கல்பமே இல்லைன்னு. அவர் அண்ணாரு, சங்கல்பம் இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்னு ரூல் இல்லையேம்மா, நீங்க வந்து எப்பமாவது அடுத்த தடவை வரச்சே நீங்க பிக்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு. சரி பிரபுன்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் சொன்னாரு, அடுத்த தடவை வர முடியாதுலாம் நினைக்கூடாது, வரலாம், ஆனா அதுக்குன்னு இந்த தடவை எடுக்காம இருக்காதீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எடுத்து கொடுத்தாரு. அச்சமன் கூட பண்ணலாம். ஓகே. ஒண்ணுதான் கேட்டாரு, அம்மா சாப்பிட்டீங்கன்னா, இல்ல சாப்பிடல, நல்ல வேலை, அப்பயே கொண்டு வந்து கையில கொடுத்தாரு. இன்னும் பெருசு. ஆனா நிஜமா ஆட்டெல்லாம் இல்லைன்னா அந்த வீட்டுக்கு நானே ஊங்கினேன் வச்சுக்கோங்களேன். அனந்த சேஷரும் அந்த இது அனந்த சேஷர் மேல குட்டி குட்டியா அந்த ஜிங்கி மாதிரி போட்டதும் ஆடுது. கிருஷ்ணரும் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரும் ரொம்ப கியூட்டு, மன்னார்குடி கிருஷ்ணர். அவரு இந்த சைஸ், இவர் இவ்வளோ பெருசு. குண்டு கிருஷ்ணர், அனந்த சேஷர் ஃபுல் சைனும் இவ்வளோ பெருசு. அதாவது நான் நினைச்சேன், எனக்கு ஆசை இல்ல, பேராசை. அப்பனா நான் கோலோகத்துக்கு பலராம் வந்து கூட்டிட்டு போறாருன்ற பேராசையும் நடந்துடணும், இவங்க எல்லாம் பேக் ஆஃப் தா கோலோகத்துக்குன்னு நினைச்சேன் அந்த மூமெண்ட்டுக்கு. அப்புறம் வந்து அப்ப நீங்க கேட்காதீங்க மாதாஜி, இப்பதான் சங்கல்பம் இல்லைன்னு சொன்னீங்களா, அங்க போய் என்னத்தான் நினைச்சீங்கன்னு அது முடிச்சுட்டு நினைச்சேன். அது ஒண்ணும் பண்ண முடியாது, மனித பிறவி, எல்லா ஆசைகளும் வருமா. அப்ப நினைச்சேன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், இத்தனைக்கும் மோகன்தாஸ் பிரபுவும் அப்புறமா சொன்னாரு, மாதாஜி நான் கோயில் போனாலும் இப்பெல்லாம் என்ன கூப்பிடுறதுன்னா, ராதிகா மாதாஜியோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படியாவது கோலோகம் போயிடணும் அப்படின்னு தான் நான் ப்ரே பண்றேன் அப்படின்னாரு, ரொம்ப ஸ்வீட்டா. ஏன்னா அந்த மைண்ட் செட் அவருக்கு ஆயிடுச்சு அந்த மாதிரி. சோ அதனால வந்து எது சொல்றேன்னா, டைம் வந்து எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது, திடீர்னு நடக்கலாம். பட் எல்லாருக்குமே வந்து கோபால்ன்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும். கிருஷ்ணர் ஆல்சோ கோபால் தான், ரெண்டுமே ஒண்ணுதான். அவ்வளோ பிரேயர்ஸ் ஆர் சோ பொட்டென்சியல்ன்றதுக்கு சொல்றேன். பிரேயர் கூட நம்ம ஃபார்மலா பண்ண வேணாம். அதாவது கேட்டா சண்டை போட்டா கொடுப்பாரு. ஒரு டிவோட்டி சொன்னாரு, சண்டை போட்டாதான் கொடுப்பாங்களாம் ஸ்பௌஸ், கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும். இஷ்டப்பட்டாலே கொடுப்பாங்களாம் வந்து தந்தை. கேட்டா கொடுப்பாங்களாம் தந்தை, இஷ்டப்பட்டாலே கொடுப்பாங்களாம் அம்மா. ஓகே. ஆனா கேட்காமலும் ஆசை மனசுல இருந்தாலே கொடுக்கிறவர் தான் கிருஷ்ணர் அப்படின்றது. அதுதான் கோபால். இது வந்து எல்லாருக்கும். ரொம்ப நல்லா சொன்னீங்க மாதாஜி, உண்மையா சொல்லிருக்கீங்க. உங்ககிட்ட நிறைய நான் இன்ஸ்பயர் ஆகுறேன் மாதாஜி. ரொம்ப நன்றி, உங்களை மாதிரி ஒரு குரு கிடைச்சதுக்கு மாதாஜி. சரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எதுக்கு மாதாஜி என்ன நன்றி சொல்றீங்க? நாங்க ஒரு பெரிய ஃபிளைட் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் கோலோகா விருந்தாவனுக்கு, ரைட்? அதோட டிரைவர் பல்ராம், எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு லவுடா பேசணும். நான் இங்க கும்பகோணத்துல இருக்கேன், மொபைல் வச்சு பேசுறேன்னா கேட்கல. அதாவது உங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் சூட்கேஸ் அங்க வைக்கணும், இங்க வைக்கணும், எங்க வைக்கணுன்றதெல்லாம் கூட இந்த ஹெல்ப் பண்றேன் மாதாஜி. நீங்க எங்களுக்காக ப்ரே பண்றதுக்காக உங்களுக்கு சாஷ்டாங்கமா விழுந்தா நமஸ்காரம் பண்ணணும். எங்களெல்லாம் சேர்த்து நான் எங்க பிரபு ப்ரே பண்ண உங்களுக்கு? நம்ம எல்லாம், நான் என்ன சொன்னேன், உங்களை எல்லாம் திட்டி தண்ணி தெலுங்குல வருது, தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? திட்டியாவது உதச்சாவது கொட்டியாவது பஸ் ஃபிளைட்டுக்குள்ள ஏத்தி வைக்கணும்னு ஒரு டீச்சர் மாதிரி திட்டிட்டு இருக்கேன் உங்களே. நீங்க வந்து என்ன போய் நமஸ்காரம் பண்றீங்களே. அதுவும் ஒரு சேவைதான் மாதாஜி, அதுவும் ஒரு சேவைதான். ஒரு நல்ல நம்மளோட அவங்க எப்படியோ போகட்டும்னு நினைக்காம, நம்மளோடய அவங்களும் வரணும். எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம நினைக்கிறீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க சொல்லுவீங்க மாதாஜி, நீங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லுவீங்க. நம்மளால அது முடியலனாலும் அட்லீஸ்ட் படிக்கவாது நம்ம மாதாஜி சொல்லி கொடுக்கணும், படிக்கணும்னு ராதிகா மாதாஜியோட போவோம். இப்படி ஆனா ஏதோ வழியில அப்படியே பேட்சாவே போயிடுவோம்.
ராதிகா மாதாஜி கூட்டிட்டு போயிருவாங்க எல்லாத்தையும் வாங்கன்னு சொல்லிட்டு batch பகவானோட ஆவே சண்டை போயிடுவா போட எல்லாரும். வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போயிருவாங்க. ஸ்ட்ரிக்ட் எக்ஸாமினர் நம்மளுக்கு, அதனாலதான் ஒழுங்கா படிக்கணும்ன்றது. ஏன்னா நித்யானந்தா வந்தா சந்தோஷம், ஆனா நம்ம டிரைவர் பண்றது நம்மளுக்கு வந்து பலராம். நீங்க நேத்து வந்து கேட்ட ஒரு வெரி நைஸ் வெங்கட் விஜயா பிரபு கும்பகோணம்ல இருக்காரு. சோ ஸ்வீட். நம்மளுக்கு லாஸ்ட் டைம் மீட் பண்ணவர்ல அவ்வளவு டவுன் டு அர்த். அவர்கிட்ட வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் இந்த மாதிரி. பிரபு கிட்ட கேட்டேன், பிரபு எனக்கு இது வந்து கரெக்டான ஆசையா? ஏன்னா ஆசை இல்ல, அவர்கிட்ட ஒண்ணுதான் பேசினேன் இல்லையா. பலராமே அவர் சொன்னார், ஏமா தப்பே இல்ல, கஜேந்திர மோட்சத்துக்கு கிருஷ்ணன், ஏன்னா குணம் என்ன ஓட்டிட்டே இருப்பா. இந்த ஆசை இல்லையா, பேராசையா? விஷ்ணு தூதர் வரன்னு ஆசைப்படுறது ஆசை, இதெல்லாம் பேராசையா தோணியானா? நானும் ஆமா. விஷ்ணு தூதா என் பக்கத்துக்காரன் பாருங்க, வானோடனே அப்படியே ஓடி வர்றதுக்கு அதுவும் பேராசை தானே மாத்துது. கரெக்டா இல்லையா? விஷ்ணு தூதர் வர்றதுக்கு நம்ம அவ்வளவு குவாலிஃபைடா? ஆமாவா இல்லையா? நீங்கெல்லாம் குவாலிஃபைடு தான் மாதாஜி. நீங்கெல்லாம் வந்து நீங்கெல்லாம் எல்லா விஷயமே மேலதாங்க மாதாஜி. நீங்க அதுவும் நீங்க பேராசை எல்லா தான். அதாங்க விஷயமே பேராசை இது கொஞ்சம் பெரிய பேராசை, அவ்வளவுதான் அப்படின்னு. அப்புறம் பிரபு சொன்னாரு, கஜேந்திர மோட்சத்துக்கு கிருஷ்ணர் வரச்சே கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இவர் வருவாரு அப்படின்னு சொல்லி அவர் பிளஸும் பண்ணாரு. சோ அதனால நம்ம பேட்ச்ல என்னங்க மாதாஜி, நம்ம பேட்ச்ல என்ன இவங்க நம்மள இப்பயே கூப்பிடுறாங்க, நம்ம இன்னும் எவ்வளவு முடிக்க வேண்டியது இருக்குன்னு நினைச்சா கூட அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருவோம் மாதாஜி கோலகத்துக்கு. கூட்டிட்டு போவோம், டோன்ட் வரி. அந்த ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம் அந்த ஏரோப்ளேன்ல. இப்பவே எல்லாம் இங்கெல்லாம் போட்டு நாளைக்கே ரெடியா இல்ல. நாங்கெல்லாம் வந்து இங்க எல்லாம் ரொம்ப பௌதிகத்தை என்ஜாய் பண்ற கேட்டகரி பாருங்க. நான் கும்பகோணத்துல வந்து ஜாலியா இங்க இந்த கிருஷ்ணரை தூக்கிட்டு அதை கூட்டிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த இதெல்லாம் எல்லாருக்கும் கொடுப்பாங்களா மாதாஜி? எல்லாருக்கும் தூக்கி பார்க்க கொடுப்பாங்களா? எல்லாருக்கும் கொடுப்பாங்களா மாதாஜி அந்த விக்கிரகத்தை தூக்குறது? பிரபு சொல்றச்சே மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிடலாம். இருங்க ஒரே ஒரு செகண்ட். வாஞ்சா கல்பதருஷ்ட கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவே ஷீலா பிரபாத் ஜெய் நமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம